திருப்பதியில் இருக்கிற இளநீ கடை எல்லாத்துலேயும் வாட்டர் கேன் தூங்குங்க. ஏன்னா அங்கே லிட்ரு 100 ரூபாய்க்கு தருவாங்க. சரி, நம்மளும் ட்ரை பண்ணேன். அவரும் வெட்டி தரேன்னு சொன்னார். அதனால் வெட்டிகிட்டு இருக்காரு. பார்க்கலாம், வெயிட் பண்ணலாம். ஒரு இளநீ ஆச்சு. இப்போ 2வது இலையை வெட்டிகிட்டு இருக்காரு. வெட்டி முடிச்சா பார்க்கலாங்க. 2வது இலையும் சட்டுங்க. 2வது இலையும் வெட்டி முடிச்சாருங்க. ஆனால் நிறையல. இன்னொரு இளநீ ட்ரை பண்ணார். பார்க்கலாம். இதுவும் நிறைய தானே உங்களுக்கு. வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பார்க்கலாம். இதுவும் நிறைய இல்லைங்க. இன்னும் வெயிட் கொஞ்சோண்டு இருக்குங்க. இன்னொரு இளநீ எடுக்கிறாருங்க. இன்னொரு இளநீ அதுவும் நிறைய பார்த்தா அதுவும் நிறைய இல்லைங்க. ஐயோ, 5வது இளநீங்க. 5 இளநீ 30 ரூபா ஆச்சா கூட 150 ரூபா ஆச்சுங்க. 5வது இளநீ நிறைய பார்த்தா நிறைஞ்சிருச்சுங்க. அவர் மிச்சம் இருக்கிறத நம்மளுக்கும் இந்தா குடிங்கன்னு கொடுத்தாருங்க.